ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடில் இருக்கிற பீக்கு பார்க் அப்படின்ற ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்கு இல்லை பேர்ட்ஸ் பார்க்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம வந்து ஏற்காடில் இருக்கிற லொக்கேஷன் நம்ம காமிக்கிறோம். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸு, பீக்கு பார்க்கோட என்ட்ரன்ஸு. உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. கார் அல்லது 4 வீலர் 2 வீலர் எந்த நாளுமே பஸ் எல்லாம் பார்க்கிங்கும் இதில் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஓரளவுக்கு டீசென்ட் பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. உள்ள சைல்டுக்கு 200 அடல்ட்டுக்கு 300 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க பீக்கு பார்க்கு. நல்ல ஒரு இயற்கையான சூழலில் இருக்குது. ரைட் சைடில் பார்த்திங்கன்னா கேன்டீன் வச்சுருக்காங்க. அதை தாண்டின உடனே பார்த்திங்கன்னா பிளான்டேஷனும் இருக்குது. ஸோ வே இன் இது தான். சின்ன சின்ன பிளான்ஸ் எல்லாமே சேல் பண்ணுறாங்க, அதுவும் கூட விற்றுட்ருக்காங்க. உள்ள ரைட் சைடில் கடை இருக்குது அதுக்கு. ஸோ இதுதான் நம்ம வாங்கின டிக்கெட்டு. ஒரு சைல்டு 3 அடல்ட்டு. ஸோ உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா ரைட் சைடில் கேன்டீன், பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பிளான்ஸ் விற்கிற இடமும் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹென்ஸு, ஹஸ்கி, கோட்ஸ், ஹாஸ்ட்ரிக், டக்ஸ், ராபிட்ஸு, பிஜியன்ஸு, கினியா பிக், அப்புறம் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா கோழி வகையில் எல்லா ப்ரீடும் போட்டிருந்தாங்க. லைனாக ஒவ்வொரு கேஜ் வச்சு ஒவ்வொரு கண்ட்ரியோட கோழி. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது அமெரிக்கன் ஒயிட் சில்கி அப்படின்ற கோழி. ஸோ லைனாக ஒவ்வொரு பேர்டு இருந்தது, ஒவ்வொரு கோழியோட வெரைட்டிஸ் இருந்தது. நல்லா இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் எல்லாமே முடியா இந்த பொமேரியன் டாக் மாதிரி இருந்தது. அப்புறம் டர்க்கி கோழி, வான்கோழின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள் பறவைங்க எல்லாமே குழந்தைங்களுக்கு புதுசாக இருக்கும். இத்தனை வகை ஆஃப் சிக்கன்ஸ், இத்தனை வகை ஆஃப் கோழி எல்லாமே இருக்குது அப்படின்றது கொஞ்சம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு சுற்றி பார்க்க ஒரு கரெக்டான ஆப்டான இடம்னு சொல்லலாம். பாருங்கள், சேவெல்லாம் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் ஏற்காடு பிளான் பண்ணுறீங்க ட்ரிப் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து பிரயோஜனமான இடம் தான். நல்லா டைம் பாஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு. ஸோ எக்கச்சக்கமான கோழியோட ப்ரீடு இருந்தது. அதுக்கப்புறம் மொத்தமாகவும் நிறைய இடத்துல விட்டுருந்தாங்க. கோழி குஞ்சு அதோடு சேர்ந்த ப்ரீடுகள் எல்லாமே இருந்தது. கொலம்பியன் பேர்டு, கொலம்பியன் கோழி. ஃபுல்லாகவே கால் எல்லாமே ஃபெதர்ஸாக இருந்தது. இந்த வீடியோ நிறைய இடத்துல ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த இடத்துல இருந்தது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 to 3 hours இருந்தோம். நம்ம கட் ஷார்ட் பண்ணி குறைஞ்ச டைமில் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பேர்டோட இருக்கிற இடத்துக்கு போகிறோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெட் பேரட்டு, காக்டைலு, மெக்காவ்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ வெளியில் கொஞ்சம் கேஜில் இதை போட்டிருந்தாங்க. அது போக உள்ளே நம்மளை வந்து நம்ம கிட்டேயே உட்கார்ற மாதிரி நம்ம மேலேயே இருக்கும். அது நம்ம ஃபீட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் அந்த ரூம்குள்ளே இருந்தது. அந்த ரூம் என்ட்ரன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து காலை வந்து பார்த்திங்கன்னா சானிடைஸ் பண்ணுறது எல்லாமே கீழே வச்சுருந்தாங்க. ஸோ இது ரெட் பேரட்டு. ஸோ இதெல்லாம் போட்டிருந்தாங்க. காக்டைல் எல்லாமே கலந்து வெளியே போட்டிருந்தாங்க. இது போக நம்ம கேஜுக்குள்ளே வந்து பெரிய கேஜுக்குள்ளே நம்மளோட உள்ளே விட்டுருவாங்க. ஸோ நம்ம மேலேயே அது நிற்கும். கையில் தலை மேலே எல்லா இடத்துலையும் நிற்கும். ஸோ அதுக்கு சில வார்னிங்லாம் கொடுத்துருந்தாங்க. ஹேண்ட்பேக்கோ இல்லை செயினோ அது வெளியில் தெரிகிற மாதிரி போடாதீங்க, அது ஏன்னா வந்து அது கடிக்கும் அப்படின்றது மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இதில் போட்டிருந்தாங்க உள்ளே போகும்போதே என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ காலுக்கு சானிடைஸ் பண்ணுறதுக்கு கீழே போட்டிருந்தாங்க. நம்ம சானிடைஸ் பண்ணி நம்ம உள்ளே போனோம். டிக்கெட் வாங்கினது காமிச்சதுக்கப்புறம் உள்ளே அனுப்பிச்சாங்க. ஸோ ஃபஸ்ட் என்ட்ரன்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு செகண்ட் என்ட்ரன்ஸை ஓப்பன் பண்ணாங்க. ஏன்னா இங்கே வந்து பறவைங்க எல்லாமே ஃப்ரீயாக பறந்துட்டு இருந்தது. நம்மக்கிட்ட கொஞ்சம் கையில் வந்து அதுக்கான ஃபீட் பண்ணுறதுக்கான தீனியும் நம்மகிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க. பாருங்கள், அந்த ஒரு மரம் மாதிரி ஒரு இது வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பறவை தான். ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் ஃபுல்லாக இருக்குது காக்டைல்ஸு. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
நம்ம தீனி வச்சுருந்து கை நீட்டினோன்னா அழகாக நம்ம கையில் வந்து உட்காந்துருந்தது. இதை மாதிரியே நான் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏலகிரிலையும் இருக்குது. நம்ம வெள்ளூருக்கு போகிற வழியில் இருக்கிற ஏலகிரிலையும் நமக்கு அந்த மாதிரி இந்த பேர்ட்ஸ் இருக்குது. நம்ம கேஜுக்குள்ளே நம்மளை விட்டுட்டு நம்மளையும் இது பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே ஏற்காடுலேயும் இருக்குது. ரொம்ப ஜாலியாகவே பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. அது கை நீட்டினா அழகாக நம்ம கையில் ஏறி நின்றுச்சு. நல்லா பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் கூட பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் நீங்கள் வெக்கேஷன் வரீங்க, ஊட்டி ரொம்ப ரஷ்ஷாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏற்காடை கூட நீங்கள் ஒரு ஆப்ஷனை நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு கேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ரெட் பேரட்ஸு அதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாவே பழகிச்சு. ஸோ நம்ம தீனியெல்லாம் நல்லா அழகாக வந்து உட்காந்து சாப்பிட்டுச்சு. ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ஜாலியாக சாப்பிட்டுச்சுங்க. கழுத்து மேலே ஷோல்டர் மேலேயும் வந்து உட்காந்துச்சு. நம்ம எதிர்பார்க்காத நேரம் பின்னாடியிலேருந்து பறந்து வந்து நம்ம மேலேயும் வந்து உட்காரும். ஸோ அதனால தான் வந்து செயின்லாம் போடாதீங்க, வேறு எதுவாவது இப்போ ஹேர் பேண்ட் பெருசாக மேலே இருக்கிறதையும் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அது எதுக்குன்னா நமக்கு தெரியாமல் பின்னாடியிலேருந்தும் எக்கச்சக்க இடத்துலேருந்து பறந்து வரும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு நம்ம கை வச்சுட்டு இருக்கும்போது. ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர்ட் பேர் எனக்கு தெரியல, அதுக்கு மன்னிச்சுக்கங்க. ஏன்னா நான் ஒரு சில பேர் தான் நான் நோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் அதை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நிறைய பேர்ட்ஸ் இருந்தது. நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான சூழல் இருக்கிறதுக்காக மேலே ஓப்பனிங் நிறைய கொடுத்துருந்தாங்க. நல்லா சன்லைட் வர மாதிரி கீழே செடிங்க, மரங்கள், அதுக்கப்புறம் இந்த சம்மர்ன்றதுனால அதுக்குங்கெல்லாம் வாட்டர் மெலன் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் வர வீடியோவில் பார்ப்போம். ஸோ என்னோடய சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா என்னோடய அதர் வீடியோஸையும் பாருங்கள். கார் ரிலேட்டட்ஸ், கார் ஸ்பேர் பார்ட்ஸ், கார் சர்வீஸ் காஸ்ட் அது ரிலேட்டடான வீடியோஸும் நம்மளோட சேனலில் இருக்கும். அதே போல் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ்லாம் வந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லார்கிட்டேயும் ஒரு பறவை உட்காந்துட்டு இருந்தது ஜாலியாக. ஸோ பெரிய சைஸ் மெக்காவும் இருந்தது, அதை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருந்தது. அது தனியாக பிளேட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் வந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து இன்னொரு கேஜிக்கு பக்கத்தில் கேஜி போனோம். அப்போ வந்து நம்ம கையிலேயே வாட்டர் மெலன் வச்சுருக்கிற பிளேட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து நிறைய பறவைங்க வந்து நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. ஸோ ஒரு 3 கேஜஸ் இருந்தது, 1, 2, 3ன்னு. ஸோ நல்லா ஒரு டைம் பாஸாக இருந்தது, கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட். அது பாருங்கள், ஒயிட் கலர், அது தெரியல என்ன பேருன்னெலாம் எனக்கு. ஸோ இந்த கேக்லேருந்து வெளியே போகும்போதும் இன்னும் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இவர் வந்து வாயில் வந்து அதை வச்சுருந்தார், அதை வந்து வாயிலேருந்தே எடுத்து சாப்பிட்டுச்சு. அதனால் அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அது வாயிலேருந்தே எடுத்து சாப்பிட்டுச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வெளியில் போகும்போது இங்கேயும் நிறைய பேர்ட்ஸ் இருந்தது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் எல்லாமே அதுக்கு சாப்பிட கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு பிளேட்டில். ஸோ பாருங்கள், ஒரு பிளேட்டில் வச்சுருக்காரு. அந்த பிளேட் ஃபுல்லாகவே பேர்ட்ஸ் தான் அவர் கையில் நிற்கிது. நல்லா இருந்தது. ஸோ அங்கேருந்து ஒவ்வொருத்தர்கிட்டே அந்த பிளேட்ஸை கொடுத்தாங்க. எல்லோரும் வாங்கிக்கலாம் நம்ம பிளேட்ஸை. ஸோ இப்போ என்னோடய பொண்ணு வச்சுருக்கா. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பேர்ட்ஸ்லேருந்து வெளியில் வரோம். 3 கேஜஸ் முடிஞ்சோடனே ஹஸ்கி டாக்ஸ் இருந்தது. 2 டாக் இருந்தது. ஒன்று தான் வெளியில் இருந்தது, இன்னொன்று உள்ளே இருந்தது. ஸோ ஹஸ்கி டாக் வச்சுருந்தாங்க. ஸோ ஒரிஜினல் ப்ரீட் ஹஸ்கி பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ பசங்க அது கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் வெயிலாக அடிக்கிறதுனால கொஞ்சம் நிழல்லே இருந்தது. மற்றபடி நல்ல ப்ளேஃபுல் டாக்னு சொன்னாங்க.
ஸோ நம்ம ஹஸ்கியை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்ஸ் எல்லாமே இருந்தது. நல்லா வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தது. கையை நீட்டினாலே வேகமாக நம்ம கைக்கிட்ட ஏதோ சாப்பிட கொடுக்குறாங்கன்னு நினச்சி வேகமாக வந்தது. அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரிக் பார்த்தோம். அதுக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு வந்து கீரைலாம் கொடுத்தாங்க. நல்லா வேகமாக வந்து கையில் முட்டுற அளவுக்கு அதை வந்து சாப்பிட்டுச்சு. அதுதான் பார்க்குறீங்க. என் பையன் பயந்து போயிட்டு மேலே வழியாக கொடுக்காம கிரில் ஓட்டை வழியாக கொடுத்துட்டு இருந்தான். அதையும் வந்து சாப்பிட்டு போச்சு. அந்த ஓட்டை வழியாகவும் பிடிச்சி சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேபிட்ஸ் இருந்தது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரேபிட்ஸ்லாம் இருந்தது. இந்தியன் ரேபிட்ஸு எக்கச்சக்க டைப் ப்ரீடு ரேபிட்ஸ் இருந்தது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இப்போது. ஸோ நல்லா ஜாலியாக நம்ம வந்து ஃபீட் பண்ணும்போது கடன்னு ஓடி வந்து எல்லாமே நின்று சூப்பராக சாப்பிட்டுட்டு இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. கினியா பிக்ஸு. ஸோ இந்த கேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் பேர்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு டைப் ஆஃப் ரேபிட்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அது எல்லாமே நல்லா இருந்தது. தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஃபீடர்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு நிறைய பேர் புரியல. எல்லாமே புதுசாக இருந்தது பேர் பார்க்கவே. இது பார்த்தீங்கன்னா கிரே அங்கோரா ரேபிட்ஸ்னு போட்டிருக்காங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன் எங்கேருந்து வந்தது, எந்த செஞ்சுரியிலேருந்து இருக்குதுன்னு எல்லாமே போட்டிருந்தாங்க. பொமேரியன் டாக் மாதிரியே இருந்தது பார்க்க. மினி லாப் ரேபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரீடு எக்கச்சக்க ப்ரீடு போட்டிருந்தாங்க. ஸோ அதை ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணியிருப்போம். நியூசிலாண்ட் ஒயிட் ரேபிட்டு. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண் ரெட்டாக இருந்தது. செம்மையாக இருந்தது பார்க்கவே. இது ஒயிட் அங்கோரா ரேபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பொமேரியன் டாக் மாதிரி தான் இருந்தது. கினியா பிக்கு இது ஒரு டைப்பு. பெருவியன் கினியா பிக்னு சொல்லிட்டு இது ஒரு டைப்பு. ஸோ அதுக்கப்புறம் அது முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஸ்லைட்ஸ் எல்லாமே நிறைய போட்டிருந்தாங்க. அந்த சைடு கேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஃபுல்லாக டவ் நம்ம புறாஸ் ப்ரீடு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் புறாஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் இந்த கேஜஸில் லைனாக இருந்தது. ஸோ பசங்க எல்லாருமே ஜாலியாக ஊஞ்சல் அந்த மாதிரி ஸ்லைடில் எல்லாம் ஜாலியாக விளையாடி என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா இந்த பீக்கு பார்க்கில் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக பார்க்கில் என்ஜாய் பண்ணலாம். இதுதான் நம்மளோட வீடியோட நிறைவுக்கு வந்திருக்கிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ குட் டே.